ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வெல்கம் பேக் டு தமிழ் மித்ரன். லாக்டவுன் ஆரம்பிச்சதுலேருந்தே தன்னோட பண்ணை வீட்டில் தங்கியிருக்கிற பாலிவுட் சூப்பர் ஸ்டார் சல்மான் கான் பல வேலைகளை பண்ணிட்டு பிஸியாக இருந்துட்டு வராரு. இவர் முன்னதாக தன்னோட பண்ணை வீட்டில் ஷூட் பண்ணியிருந்த 2 புது சாங்ஸை ரிலீஸ் பண்ணியிருந்தார். மேலும் பண்ணை வீட்டை சுற்றி குதிரை சவாரி பண்ணுறது, சைக்கிள் ஓட்டுறது அப்படின்னு டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காரு. தற்போது அவர் டிராக்டரோட வயல்களில் உழவு செய்கிற மாதிரி வீடியோவையும் ஷேர் பண்ணியிருக்காரு.